இந்த டிஎன்ஏ இஷ்யூனால ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு. 2 லோரி பேர்ட்ஸ் எடுத்து வச்சுருந்தோம், ஒரு டெவோனும் ஒரு பிளாக் கேப்பும். டிஎன்ஏ போடுற நேரம் நம்மளுக்கு மிஸ்மேட்சாக தான் ஃபைனல் ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ வேறு ஆப்ஷனே இல்லை, 2 பேரையும் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி எக்ஸ்ப்ளனேஷன். என்னடா இவன் பேர்ட்ஸுக்கும் டிஎன்ஏ பற்றி பேசிக்கிட்டு இருக்கா மனுஷங்களுக்கு மாதிரின்னு யோசிக்க போகும். பட் ஹியூமன்ஸுக்கு டிஎன்ஏ பண்ணுற மாதிரி தான் பேர்ட்ஸுக்குமே டிஎன்ஏ பண்ணுறது. ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷனுக்கு பெஸ்ட் வே. இதுதான் நம்ம செய்ய போகிற டிஎன்ஏ சீரீஸ்க்கு ஒரு ஸ்மால் கிளிம்ஸ் மாதிரி இருக்கும். மெயின் சீரீஸில் நான் ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி டிஎன்ஏ டெஸ்டிங் பண்ணுறது, வீடியோக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்னு. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இதை பிகின் பண்ணணும், ரெண்டமாக ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம், நேச்சர் காலை மட்டுமே பிலீவ் பண்ணி. ஸோ இவ்வளோ நாள் போட்ட கேஷியன் மேத்யூஸ் vlogல வந்த வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இனி வரப்போகிற நாலேஜபிள் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸுக்கும் உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. இப்படி பேசிக்கிட்டே வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். உள்ளே கேட்குற சத்தம் ஃபுல்லாகவே லோரிஸ் தான். டிஎன்ஏ சீரீஸ் ஆரம்பித்தா இந்த இடத்துக்கு நம்ம நிறைய வாட்டி வந்து போக வேண்டி இருக்கும். இங்கே நம்ம கிளிம்ஸை மட்டும் காட்டுறோம், ஆனால் இந்த அண்ணனே நிறைய வாட்டி மீட் பண்ணுவோம், நிறைய புது விஷயங்களும் இதில் தெரிஞ்சுக்குவோம். எக்ஸோபெட்டில் இருந்து வந்த டிஎன்ஏ கார்டு ரிங் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். ஸோ அவருக்கு அதை ப்ரீடிங் பண்ணுறதுக்கோ இல்லை மறுபடி ரீசேல் பண்ணுறதுக்கோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ரிலீஸிங் தான். ஃபஸ்ட்டாக பிளாக் கேப் லோரியை ரிலீஸ் பண்ணலான்னு அண்ணன் கொண்டு போனார். நானும் ரெடியாக தான் இருந்தேன். ரெக்கார்டை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னே தெரிச்சு ஓடிட்டான். நான் பாஞ்சிக்கிட்டு திடீரான் இதில். சரி, இவன் தான் வேகமாக ஓடிட்டான்னு டெவோன் லோரிக்கு கேமரா ஆன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவன் வர்ற மாதிரியே தெரில. ஸோ அந்த அண்ணனும் தட்டினாரு, நானும் தள்ளுறேன். ஏதோ நம்ம கூட ஒரு 2-3 கிளம்ப இருந்ததுனால மொண்டாக்கிட்டான் போல பயவுள்ள. அந்த கூட்டில் இருந்த மற்ற பேர்டுமே கூட்டு மேலெல்லாம் ஏறி தட்டி பார்த்துச்சு, அப்பையும் வெளியே வர மாதிரி இல்லை. கடைசியில் ஆப்ஷன் ஒன்று இல்லாமல் உள்ளுக்குள்ளே சின்ன கேஜை வச்சு மூடிட்டு வந்துட்டோம். டோர் ஓப்பன் பண்ணி வச்சு, நீ வார நேரம் வாராஜான்னு. இப்போ நான் வெளியே வாரோம். 2 பெரியவங்க கூட்டிக்கு விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஐ மீன் குட்டீஸ். ஸோ குட்டீஸ் அண்ட் பெரிய குட்டீஸ் கீப் ஆன் வாட்சிங். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வர இருக்குது, என்டர்டெயின் பண்ணுவோம். மறக்காடாமப்பில்